ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவு சேர்த்து எப்படி தக்காளி சட்னி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். தேவையான அளவு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கங்க, தக்காளி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதையும் பொடியாக நறுக்கிக்கிட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்து மிக்சியில் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாகவும் சேர்க்காம கொஞ்சம் நிதானமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை இருந்தால் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கணும். நான் 4 பேருக்கு எவ்வளோ சட்னியோ அந்த அளவுக்கு நான் வெங்காயம் நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்தாப்புல நறுக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா இந்த கலருக்கு மாறின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நான் புளிப்புக்கு தேவையான அளவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப புளிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி இந்த பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் 2 கரண்டி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. கொதிக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லைன்னா தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. மிளகாத்தூள் வாட போகிற வரையும் கொதிக்கணும். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து அந்த மிளகாத்தூள் பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா பிரிஞ்சு வரையில் நம்ம இட்லி மாவு ஒரு கரண்டி எடுத்து தண்ணியில் கரைச்சி சட்னியோடு சேர்த்துக்கலாம். இட்லி மாவு சேர்க்கையில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை கலக்கி அப்படியே சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். சட்னி, சுவையான தக்காளி சட்னி ரெடி. தினமும் ஒரு சட்னியில் இன்றைக்கி தக்காளி சட்னி போட்டிருக்கேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.